A cheerful day to all. I am very glad to meet you in this session. Today we are going to learn sublimity. The sublimity topic is the three questions. The author is Leo Tolstoy. He is a very famous writer. Today we are going to learn a small and interesting story. Okay, let us go to the story. Yes. There was a king who had a three question in his mind that if he always knew the right time to begin everything, if he knew who are the right people to listen to and whom to avoid, and above all, if he always knew what was the most important thing to do, he would never fail in anything he might undertake. Yes. Once a king ruled a country. That king have a three question in his mind. What were the three questions? He was always knew the right time to begin everything. If he knew who were the right people to listen and whom to avoid, and above all, he always knew what was the most important thing to do. He would never fail anything he might undertake. And this thought about the above three question in the king's mind. And this thought having occurred him, he had it proclaimed throughout his kingdom, and he would give a great reward to anyone who would teach him what was the right time for every action and who were the most necessary people, and how he might know what was the most important thing to do. Yes, the king thought about the three questions. So he proclaimed in his country, if any wise people know the answer for this question, please come and told me, and you get the reward. He announced throughout the country. இந்த கிங் என்ன பண்ணுறாருனா, அவர் மைண்டில் ஒரு மூணு கொஸ்டின் வருது. அந்த மூணு கொஸ்டின்க்கு யார் கரெக்டாக ஆன்சர் சொல்கிறீங்க, அதையும் அவங்களுக்கு வந்து நான் நிறைய பரிசு வழங்குவேன் அப்படின்னு ப்ரொக்ளைம்டுனா அனௌன்ஸ் பண்ணுறது. அப்போ நாடு ஃபுல்லாக என்ன பண்ணுறாங்க, தண்டூரா போட்டு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. வாட் வேர் த த்ரீ கொஸ்டின்ஸ்? அந்த த்ரீ கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இஸ் வாட் வாஸ் த ரைட் டைம் ஃபார் எவ்ரி ஆக்ஷன். இப்போ நம்ம ஒரு ஒர்க் ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணோன்னா எது வந்து ரைட் டைம், திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் கொஸ்டின். தென் நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின் இஸ் ஹூ ஆர் த மோஸ்ட் நெசசரி பீப்புள். நம்ம வந்து யார் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பீப்புள் அப்படின்னு நம்ம யாரை நினச்சிக்கிறது, அண்ட் ஹவு ஹீ மைட் நோ வாட் வாஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் டு டூ. நம்ம எப்படி வந்து ஒரு நிறையா வேலை இருக்கிறதுல இதுதான் நம்ம வந்து முக்கியமாக செய்ய வேண்டிய வேலை அப்படின்னு நம்ம எதையும் தெரிஞ்சுக்கிறது. இந்த மாதிரி இந்த மூணு கொஸ்டின் வந்து அந்த அரசருடைய மனசில் இருந்துகிட்டே இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாரு, நாட்டுக்கெல்லாம் தண்டூரா போட்டு இந்த மூணு கொஸ்டின்க்கு யார் வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி பதில் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு நான் நிறையா சன்மானமெல்லாம் கொடுப்பேன் அப்படின்னு நாட்டுக்குள்ளே அனௌன்ஸ் பண்ணுறாரு. அண்ட் லேர்ன்டு மென் கேம் டு த கிங், but all answered his questions differently. Yes, learned men, நல்லா கல்வியில் சிறந்தவங்க அறிவாளிகள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்ட உடனே எல்லோரும் அவங்களுடைய அரண்மனைக்கு படையெடுத்து வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஆல் ஆர் ஆன்சர்ட் ஹிஸ் கொஸ்டின் டிஃப்ரெண்ட்லி. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான ஆன்சரை கொடுக்குறாங்க. இன் ரிப்ளை டு த ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சம் சேட் த டு நோ த right time for every action, one must drop advance a table of days, month and years, and must live strictly according to it. Only thus say they could everything be done and its proper time. Other declared that it was impossible to decide beforehand the right time for every action, but that not letting oneself be absorbed in ideal pastimes, one should always attend to all that was going on and then to what was the most needful. Others again said the however attentive
king might be what was going on. It was impossible for one man to decide correctly the right time for every action, but that he should have a council of wise men who would help him to fix the proper time for everything. Yes, நிறைய அந்த இந்த ப்ரொக்ளைம்டு கேட்ட உடனே என்ன பண்ணுறாங்களே, நல்லா அறிவில் சிறந்தவர்கள் கல்வியாளர்கள் எல்லாம் வந்து இந்த மன்னருக்கு வந்து ஆன்சர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பதில் சொல்கிறாங்க. சரி, ஒரு சிலர் என்னங்கிறாரு, அந்த மாதிரி நம்ம ரைட் டைமை வந்து அப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாரு. ஒருத்தர் நம்ம அப்படி நம்ம ரைட் டைம் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறத நம்ம அறிவாளிங்ககிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுறாங்க, நிறைய ஆன்சர் கொடுக்குறாங்க. But then again others said there was something which could not wait to be laid before a council, but about which one had at once to decide whether to undertake them or not. But in order to decide that, one must know beforehand what was going to happen. It is only magician who know that. Therefore, in order to know right time for every action, one must counsel magicians. Yes, இது இந்த மாதிரி பதில் சொல்கிறாங்க. அதில் ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து ரைட் டைம் வந்து நம்ம பொறுமையாக நம்ம வெயிட் பண்ணி நம்ம கலந்து ஆலோசித்து கவுன்சில் எல்லாம் கேட்டு அந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, முன்னாடியே நம்ம ஒரு செய்யறதுக்கு முன்னாடியே எப்படி நம்ம இப்போ ஜோசியமெல்லாம் ஹாரோஸ்கோப்பெல்லாம் பார்த்து நம்ம ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம், அந்த மாதிரி நம்ம செய்யலாம். அது வந்து முன்னாடியே என்ன நடக்குது அப்படிங்கிறத டிசைட் யார் நல்லா பண்ணுவாங்கன்னா மெஜிசியன். அப்போ நம்ம எது ரைட் டைம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மெஜிசியன் வச்சு பார்க்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் லேர்ன்டு பீப்புள் அண்ட் வைஸ் மென் கேவ் டிஃப்ரெண்ட் ஆன்சர் ஃபார் த 3 க்வெஸ்சன்ஸ். ஈக்குவலி வேரியஸ் ஃபார் த ஆன்சர் டு செகண்ட் க்வெஸ்சன். Some said the people king must needed were his counselors, others the priest, others the doctors, while some said warriors were the most necessary. Yes, இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் க்வெஸ்டினுக்கான ஆன்சர். சரி, இப்போ ரெண்டாவது க்வெஸ்டின் என்ன, ஹூ இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பர்சன்ட் அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம அவங்கள எப்படி கண்டுபிடிக்கணும்னா, ஒருத்தர் சொல்கிறாரு கிங்கு தான் முக்கியம் அப்படின்னு. கிங்குக்கு யார் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா கவுன்சிலர்ஸு, ப்ரிஸ்ட்டு, அதை வேதமெல்லாம் ஓதுறாங்களே அவங்க, ஒரு சில டாக்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சம் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா வாரியர்ஸ் தான், ஏன்னா தே ஆர் ப்ரொடக்ட் அவர் கண்ட்ரி, அதனால் அந்த வாரியர்ஸ் தான் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன். ஸோ டிஃப்ரெண்ட் பீப்புள் கிவ் டிஃப்ரெண்ட் ஆன்சர் டு த செகண்ட் க்வெஸ்டின். டு த தேர்ட் க்வெஸ்டின், ஆஸ் டு வாட் வாஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆக்குபேஷன், Some replied that the most important thing in the world was science. Others said the skill in warfare, and others again that is a religious worship. Yes, எது எந்த வேலை நம்ம செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னா, ஒருத்தர் சயின்ஸு, வி நீட் டு கிவ் இம்பார்ட்டன்ட் டு சயின்ஸ் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. ஒருத்தர் வார்ஃபேர், நம்ம வந்து வார்ஃபேர் நாட்டை காப்பாடுறது படை இதெல்லாம் தான் முக்கியம்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இந்த அனதர் பர்சன் செட் ரிலீஜியஸ் வர்ஷிப். சரியா, நம்ம மதம் சார்ந்த படிப்பு அந்த வேலையெல்லாம் தான் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறாங்க. அப்போ த கிங் காட் டிஃப்ரெண்ட் ஆன்சர் ஃபார் த 3 க்வெஸ்சன்ஸ். ஆல் த ஆன்சர் பீயிங் டிஃப்ரெண்ட், த கிங் அக்ரீட் வித் நன் ஆஃப் தம் அண்ட் கேவ் த ரிவார்டு டு நன், பட் ஸ்டில் விஷிங் டு ஃபைண்ட் த ரைட் ஆன்சர் டு த டு ஹிஸ் க்வெஸ்சன்ஸ், ஹீ டிசைட் டு கன்சல்ட் ஹெர்மிட் வைல்லி ரிவோண்ட் ஃபார் ஹிஸ் விஸ்டம் இஸ் ஆல் த ஆன்சர். அவர் என்ன பண்ணுறார், நிறைய டிஃப்ரெண்ட் ஆன்சர், நிறைய மக்களால் படித்தவங்க அந்த மாதிரியாங்க வந்து டிஃப்ரெண்ட் ஆன்சர் வந்து இந்த 3 க்வெஸ்சன்ஸ்க்கு சொல்கிறாங்க. ஆனால் த கிங் வாஸ் நாட் சாட்டிஸ்ஃபைடு வித் த ஆன்சர். அவருக்கு வந்து அந்த அவங்களெல்லாம் சொன்ன அந்த ஆன்சரை வந்து அவர் சாட்டிஸ்ஃபைடு ஆகலை, அதனால் அவர் என்ன பண்ணல, யாருக்கு அவர் ரிவார்ட் கொடுக்கல. ஆனாலும் என்ன பண்ணுறாரு, அந்த 3 க்வெஸ்சன்ஸ்க்கு அவர் வந்து அவர் சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி ஒரு ஆன்சர் கிடைக்கும்னு அவர் விரும்புகிறார். ஹர்மிட் அப்படின்னா யாருன்னா, நானே முனிவர்கள் அறிவில் சிறந்தவர்கள்லாம் இருப்பாங்க. சரி, அப்படி நம்ம ஒருத்தரை மீட் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், இந்த 3 க்வெஸ்சனுக்கான ஆன்சரை நம்ம பெறலாம் அப்படின்னு. ஹூ டிசைட் தட், த கிங் டிசைட் தட்.
வைல்லி ரிவோண்ட் ஃபார் ஹிஸ் விஸ்டம். அவர் வந்து அவர் அந்த அவருடைய அறிவுனால அவர் வந்து ரொம்ப பெயர் போனவர். த ஹாமிட் லிவ்ட் இன் தி வூட் விச் ஹி நெவர் குவிட்டட் அண்ட் ஹி ரிசீவ்ட் நன் பட் காமன் ஃபோக். ஸோ த கிங் புட் ஆன் சிம்பிள் கிளாத்ஸ் அண்ட் பிஃபோர் ரீச்சிங் த ஹர்மிட் செல் டிஸ்மவுண்டட் ஃபார் ஹிஸ் ஹார்ஸ் லிவிங் ஹிஸ் பாடி காட் பிஹைண்ட் ஹி வென்ட் ஆன் அலோன். எஸ் அப்பா என்ன பண்ணுறாரு, இந்த ஹர்மிட் வந்து லிவ்ட் இன் அ வூட். வுட் அப்படின்னா நம்ம மரக்கட்டை அப்படின்னு எடுத்துக்கக்கூடாது. வூட்ஸ் அப்படின்னா வூட் அப்படின்னா ஃபாரஸ்ட் அப்படிங்கிற இன்னொரு மீனிங் இருக்குது. அப்போ அதில் ஃபாரஸ்ட்டில் அவர் வாழ்ந்துட்டுருக்கிறாரு. அவர் அதை விட்டு எங்கேயும் அவர் வெளியிலலாம் வரவே மாட்டார். அவரை நம்ம மீட் பண்ணோன்னா அவருடைய பிளேஸ்க்கு தான் போகணும். ஸோ த கிங் டிசைட் டு வென் டு மீட் த ஹர்மிட். ஸோ இ டிசைட் டு கோ டு த ஃபாரஸ்ட் போகிறாரு. அப்படி அவர் போகிறப்ப அவர் வந்து அறிவில் சிறந்தவர், ஒரு நாணி, அதனால வயதில் சிறந்தவர், அதை முதிர்ந்தவர். அதனால அவர் என்ன பண்ணுறாரு, அவர் ரொம்ப எளிமையாக, ஏன்னா அப்படி அவங்களையெல்லாம் நம்ம நாணிகளையெல்லாம் நம்ம சந்திக்க போகிறப்போ ஒரு ஆடம்பரமாக அப்படியெல்லாம் போக மாட்டாங்க. அவங்களுக்கு மரியாதை கொடுக்குற வகையில் ரொம்ப எளிமையாக மன்னர் போகிறாரு. அவர் வந்து ஹார்ஸ் அந்த குடிசை நெருங்கின உடனேயே அவர் என்ன பண்ணுறாரு, ஹார்ஸை விட்டு இறங்கிக்கிறாரு. அவரோட நிறைய பாதுகாப்பு வீரர்களெல்லாம் வர்றாங்க. அவங்களெல்லாம் வேண்டாம், டிஸ்மவுண்டட் அப்படின்னா ஒதுக்கிடுறது. ஒதுக்கிட்டு என்ன பண்ணுறாரு, அவர் ஒருத்தரே அந்த ஹர்மிட்டை போய் மீட் பண்ணுறாரு. வென் த கிங் அப்ரோச்சுடு த ஹர்மிட் வாஸ் டிக்கிங் த கிரவுண்ட் இன் ஃப்ரண்ட் ஆஃப் ஹிஸ் ஹட். Seeing the king, he greeted and went on digging. The hermit was frail and weak, and each time he stuck his spade into the ground and turned a little earth, he breathed heavily. Yes, and the king vandu avar approach pannona avar enna pannit irukkaru, digging digna thondit irukkaru, ground thondit irukkaru in front of his hut. Seeing the king, he greeted him and went on digging. அவர் வந்து மன்னர் பார்க்குறாரு. மன்னர் பார்த்தோன்னா greeted தான் வெல்கம் பண்ணுறது, அவரை வரவேற்கிறாரு, நன்றி வணக்கம் சொல்லியெல்லாம் வரவேற்று. Again he started his work. The hermit was frail and weak, ரொம்ப அப்படியே டல்லாக வீக்காக இருக்கிறாரு. And each time he stuck his spade into the ground and turned a little earth, நல்லா அந்த ஸ்பேட் அப்படின்னா மண்வெட்டி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மண்ணை தோண்டிகிட்டே இருக்கிறார். ஹி பிரீத்டு ஹெவிலி, அவர்னால அந்த ஒர்க்கு ஹார்டாக இருக்கிறனால என்ன பண்ணுறாரு, ஹி பிரீத்டு ஹெவிலி. த கிங் வெண்ட் அப் டு ஹிம் அண்ட் செட், ஐ ஹாவ் கம் டு யூ வைஸ் ஹர்மிட் டு ஆஸ்க் யூ டு ஆன்சர் தி கொஸ்டின், ஹவு கேன் ஐ லேர்ன் டு டூ த ரைட் திங் அட் தி ரைட் டைம், வாட் ஆர் த பீப்புள் ஐ மோஸ்ட் நீட் and to whom should I therefore pay more attention than to the rest, are the most important I need my first attention. Yes, avar enna pandraru, again and the three question kekkraru, right thing edhu, right time edhu, important people edhu, appra enna pandraru, na yaarukku vandu most attention edhukku kudukkuradhu work ku, andha mari அந்த த்ரீ கொஸ்டின்ஸே எகெயின் த கிங் ஆஸ்க்டு டு த ஹர்மிட். த ஹர்மிட் லிசன் டு த கிங் பட் ஆன்சர் நத்திங், இஸ் ஜஸ்ட் ஸ்பேட் ஆன் இஸ் ஹேண்ட் அண்ட் ரெக்கமண்ட்ஸ்டு டி கிங். அவர் என்ன பண்ணுறாரு, அந்த மன்னர் சொல்கிறத அந்த ஹர்மிட், அந்த முனிவர், அந்த நாணி என்ன பண்ணுறாரு, அதையே கவனிச்சுட்டு அந்த நாணி அதையே கவனிச்சுட்டே இருக்கார். பட் ஹி டிடன்ட் கிவ் எனி ஆன்சர், எந்த ஒரு பதிலுமே சொல்லலை. யூ ஆர் tired, said the king, let me take this spade and work a while for you. Thanks, said the hermit, and giving the spade to the king, he sat on the ground. அப்ப அப்படி அமைதியா அவர் வந்து அந்த தோண்டிட்டே இருக்கிறத பார்த்து என்ன பண்றாருன்னா, யூ ஆர் டயர்ட், நீங்க பாக்குறதுக்கு ரொம்ப டயர்டா இருக்காங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு அவர் என்ன பண்றாரு சொல்றாரு. சொல்லிட்டு சொன்ன உடனே அவரும் என்ன பண்ணுறாரு, அந்த ஸ்பேட் வந்து அவர்கிட்ட கொடுக்குறாரு. கொடுத்து
தேங்க்ஸ்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறார், கீழே உட்காந்து வெயிட் பண்ணுறார். When he had dug two beds, the king stopped and repeated his question. The hermit again gave no answer but rose, stretched out his hand for the spade and said, Now rest a while and let me work a bit. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, திரும்ப என்ன பண்ணுறாரு, டூ பெட்ஸ்னால் திரும்பவும் அந்த இதில் அவர் மவுண்டில் அந்த இதையை வெட்டுறாரு. அப்போ வெட்டிட்டு இருக்கிறப்ப அந்த கிங் என்ன பண்ணுறாரு, ஸ்டாப் பண்ணிவிட்டு அகெயின் ஹி ரிப்பீட்டட் த கொஸ்டியன். த ஹர்மிட் அகெயின் கேவ் நோ ஆன்சர். இப்போவும் அவர் என்ன பண்ணலை, எந்த ஆன்சரும் கொடுக்கல. பட் ரோஸ் ஸ்ட்ரெச்சட் அவுட் ஹிஸ் ஹேண்ட் ஃபார் த ஸ்பேட் அண்ட் சேட், நவ் ரெஸ்ட் எ வைல் அண்ட் லெட் மீ ஒர்க் அ பிட். நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். பட் த கிங் டிட் நாட் கிவ் ஹிம் த ஸ்பேட் அண்ட் கண்டினியூ டு டிக். ஒன் அவர் பாஸ்ட் அண்ட் அனதர், த சன் பிகேன் டு சிங் பிஹைண்ட் த ட்ரீஸ் அண்ட் த கிங் அட் லாஸ்ட் ஸ்டக் த ஸ்பேட் இன் டு த கிரவுண்ட் அண்ட் சேட், எஸ் ஐ கேம் டு யூ வைஸ் மேன் ஃபார் அன் ஆன்சர் டு மை கொஸ்டின். இஃப் யூ கேன் கிவ் மீ நன் டெல் மீ ஸோ ஐ வில் ரிட்டர்ன் ஹோம். ஹியர் கம் சம்மன் ரன்னிங் அண்ட் செட் த ஹர்மிட், லெட் அஸ் சீ வாட் இட் இஸ். இப்போவும் அவர் என்ன பண்ணுறாரு, அமைதியாகவே இருக்கிறாரு. யார் அந்த நாணி வந்து இவர் திரும்பவும் அதேவே கேட்குறாரு, ஐ கேம் டு யூ வைஸ் மேன் ஃபார் த ஆன்சர் டு மை கொஸ்டின், இஃப் யூ கேன் கிவ் மீ நன் டெல் மீ ஸோ ஐ வில் ரிட்டர்ன் ஹோம். நான் வந்து உங்களை பார்த்து நீங்கள் தான் இந்த 3 கொஸ்டின்கான ஆன்சர் சொல்லுவீங்க. நான் வந்தேன், உங்களால் சொல்ல முடியினா சொல்லுங்கள், முடியலன்னா சொல்லுங்கள், நான் என்னோடய வீட்டுக்கு திரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறேன். ஹியர் கம் சம்மன் ரன்னிங் செட் த ஹர்மிட், லெட்டர் சி ஹூ இட் இஸ். எஸ், அப்போ இவங்க பேசிகிட்டு இருக்கிறப்பவே என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஹியர் கம்ஸ் சம்மன் ரன்னிங், அங்கே பாருங்கள் யாரோ ஒடியாராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. லெட்டர் சி ஹூ இட் இஸ், இது யாருன்னு பாருங்கள் அப்படின்னு அந்த மன்னரை நோக்கி இந்த நாணி சொல்கிறார். ப்ரக்ளைம்டுனா அனௌன்ஸ்ட் அஃபீஷியலி. எஸ் நம்ம வந்து உன்னை வந்து அஃபீஷியலாக நம்ம அனௌன்ஸ் பண்ணுறது தான் ப்ரொக்ளைம்டு. அப்சர்வ்டுனா டுக் இன் டு சோக் அப். எஸ் நம்ம இப்போ ஊற வைக்கிறப்ப அந்த தண்ணியெல்லாம் எடுத்துக்குது இல்லையா, அதை தான் அப்சர்வ்டு. Rewound, famous, eminent, distinguished, prominent, important, அப்படின்னு அர்த்தம். Affairs, event, incident. This is the new word. Yes, here they give some. Yes, now we'll go to section 2. Shall we go? Yes. அப்போ இதுவரை நம்ம என்ன பார்த்தா, அவர் இந்த மன்னர் போய் அந்த 3 கொஸ்டின்ஸ்க்காக அந்த வைஸ் மேனை மீட் பண்ணுறாரு. பட் ஹி கன்டினியூஸ்லி டிட் ஹிஸ் ஒர்க், ஹி நெவர் கிவ் ஆன்சர் ஃபார் ஹிஸ் கொஸ்டியன். த கிங் டர்ன் ரவுண்ட் அண்ட் சா த பியர் மேன் கம் ரன்னிங் அவுட் ஆஃப் த வுட். த மேன் ஹெல்ட் ஹிஸ் ஹேண்ட்ஸ் ப்ரெஸ்ட் அகெயின் ஹிஸ் ஸ்டொமக் அண்ட் பிளட் வாஸ் ஃப்ளோயிங் ஃப்ரம் அண்டர் தம். When he reached the king, he fell fainting on the ground. Moaning feebly, the king and the hermit unfastened the man's clothing. There was a large wound in his stomach. The king washed it as best he could and bandaged it with his handkerchief and with a towel the hermit had. But the blood would not stop flowing. And the king again and again removed the bandage soaked with warm blood and washed the re-bandaged the wound. When at last the blood ceased flowing, the man revived and asked for something to drink. The king brought fresh water and gave it to him. Meanwhile, the sun had set and it had become cool. So the king, with the hermit's help, carried the wounded man into the hut and laid him on the bed. Lying on the bed, the man closed his eyes, was quiet.
But the king was so tired from his work and from the work he had done that he crouched down on the threshold and also fell asleep so soundly that slept all through the short summer night. Yes. Appa ivarku question ketitte irukkaru avaru adu badhil solala appa paatha and the woods forest ku oru throdi varraru appa and the hermit solraru anga paaru உன்னை நோக்கி ஒருத்தர் ஓடி வர்றாரு அப்படின்னு. அதே மாதிரி அவர் வந்து மன்னரை நோக்கி ஓடி வந்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு, வயிற்று பிடிச்சிட்டே ஓடி வர்றாரு. இந்த யாரோ என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த வயிற்றில் குத்தியிருக்கிறாங்க, அதனால் அது ப்ளீடிங் ஆகிட்டே இருக்குது. அப்போ உடனடியாக பக்கத்தில் வந்தோடனே என்ன பண்ணுறாங்க, அரசர் அவசரமாக அவர் கையில் இந்த ஹர்சீப் டவல் அந்த ஹர்மிட்கிட்ட இருந்த டவல் இதையெல்லாம் வாங்கி சுற்றி அந்த பிளட்டை ஸ்டாப் பண்ணுறாரு. அப்போ நல்லா வார்ம் வாட்டர் வச்சு அந்த பிளட்டையெல்லாம் க்ளீன் பண்ணுறாரு. ஓகே, இது இருக்கிற நவ் வில் சீ த மீனிங் ஃபார் த நியூ வேர்ட்ஸ். மூனிங் அப்படின்னா சோ க்ரை, சரியா நம்ம அழுகிறது. அன்ஃபாஸ்டன், அன்டூ, செய்யாமல் இருக்கிறது. ரிவைவ்டு, ரீஸ்டோர் டு லைஃப் ஆர் கான்சியஸ்னஸ். க்ரச்சுடு, bend, stopped, threshold, doorstep, entrance, seized, snatched, grabbed, stop, அது மாதிரி மீனிங். அம்பர்ஸ், சர்ப்ரைஸ், அட்டாக், ட்ராப், என்ட்ராப், சரியா தெரியாமல் திடீர்னு நம்ம தாக்கிறது. எஸ். When he woke in the morning, it was long before he could remember where he was or who was the strange bare man lying on the bed and gazing intently at him with shining eyes. அப்போ அவர் வந்து அந்த பெட்டில் படுத்துட்டு இருக்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, forgive me, said the bare man in a weak voice when he saw the king was awake and was looking at him. Yes. அவர் வந்து அந்த ப்ளீடிங் எல்லாம் போனதுனால இவங்க கொடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணிடுறாரு, நல்லா தூங்கிறார். காலையில் பார்த்த உடனே மன்னரை அந்த கிங்கை பார்த்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஃபர்கிவ் மீ, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறார். ஐ டூ நாட் நோ யூ அண்டு ஹாவ் நத்திங் டு ஃபர்கிவ் யூ ஃபார், செட் த கிங். எனக்கு வந்து நீங்கள் யாருன்னே தெரியாது, உங்களை மன்னிக்கிறதுக்கான ஒரு ரீசனுமோ எதுவுமே இல்லை அப்படின்னு அந்த கிங் அந்த ஓடி வந்த அந்த தாடி வச்ச மனிதரை பார்த்து சொல்கிறாரு. யூ டூ நாட் நோ மீ பட் ஐ நோ யூ. ஐ ஆம் த எனிமி ஆஃப் யுவர்ஸ் ஹூ ஸ்வார் டு ரிவெஞ்ச் ஹிம்செல்ஃப் ஆன் யூ பிகாஸ் யூ எக்ஸிக்யூட்டட் ஹிஸ் பிரதர் அண்ட் சைஸ் ஹிஸ் ப்ராப்பர்ட்டி. I knew you had gone alone to see the hermit and I resolved to kill you on your way back. But the day passed and you did not return. So I came out from my ambush to find you and came upon your bodyguard and the recognized me and wounded me. I escaped from them but should have that the death had you not dressed my wound. I wish to kill you and you have saved my life. Now I live and if you wish it, I will serve you as your most faithful slave and will bid my sons to the same. Forgive me. Yes. அப்பதான் இந்த புதிய அந்த மனிதர், தாடி வச்ச மனிதர் வந்து இந்த அரசர் நீங்க எதுக்கு என்னைய மன்னிச்சுக்கோன்னு கேட்குறீங்க, எனக்கு நீங்கள் யாருன்னே தெரியாது அப்படின்னு சொன்ன பின்னாடி அவர் என்னங்கிறாருன்னா, உங்களுக்கு வேணால் எனக்கு தெரியாமல் போயிடலாம் பட் ஐ நோ யூ வெல், நாங்கள் தான், நான் தான் உங்களுடைய எனிமி, பகைவன். நான் இப்போ இங்கே எதுக்கு வந்தேன்னா உங்களை கொல்றதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் ஓடி வந்தேன். ஆனால் உங்கள் காவலர்கள் வந்து என்னை விடல, அவங்க வந்து என்னை குத்திட்டாங்க. இருந்தாலும் என்னை உங்களை கொல்ல வந்த நீங்கள் வந்த என்னையே நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க, காப்பாற்றிருக்கீங்க. நான் எப்பவுமே உங்களுக்கு அடிமையாக வேலை செய்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். நான் மட்டும் இல்லை, என்னுடைய மகன்களும் உங்களுக்கு எப்பவுமே
அடிமையாக வேலை செய்வாங்க அப்படின்னு அவர் என்ன பண்ணுறாரு, மன்னிப்பு கேட்குறாரு. The king was very glad to have made peace with his enemy so easily and to have gained him for a friend. And he not only forgave him but said he would send his servants and his own physician to attend him and promised to restore it property. Yes, அப்போ இந்த மன்னர் என்ன பண்ணிடுறாரு, சரி நானும் ஏதோ ஒரு வழியில் தவறு பண்ணிட்டேன், அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுடைய பிரதருடைய ப்ராப்பர்ட்டியை அவங்களுக்கே அனுப்பிச்சிட்றேன், அவங்களுக்கு வந்து இதுக்கெல்லாம் வந்து அந்த புண்ணானதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுக்கு நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஆளாக அனுப்பிச்சி வைக்கிறேன், சர்வெண்ட் எல்லாம் அனுப்பிச்சி வைக்கிறேன், ஃபிசிஷியன்ஸ் எல்லாம் அனுப்பிச்சி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி மன்னர் சொல்கிறார். ஹேவிங் டேக்கன் லீவ் ஆஃப் தி வூண்டட் மேன் The king went out into the porch and looked around for the hermit. Before going away, he wished once more to beg answer to the questions he had put. The hermit was outside on his knees, sowing seeds in the beds that had been dug in the day before. அப்போ அந்த வூண்டட் மேன் ஹேவிங் டேக்கன் லீவ் த வூண்டட் மேன் த கிங் என்ன பண்ணுறாரு, இந்த வூண்டட் மேன் கூட்டிகிட்டு வெளியில் போகிறதுக்கு முன்னே அந்த போன உடனே இவர் என்ன கேட்குறாரு, சரியா இப்போவாவது சொல்லுங்கள் நான் கேட்டேன் அந்த 3 questions கேன்சர் அப்படின்னு சொல்கிறார். த கிங் அப்ரோச் ஹிம் அண்ட் செட் ஃபார் த லாஸ்ட் டைம் ஐ ப்ரே யூ டு ஆன்சர் மை கொஸ்டின்ஸ் வைஸ் மேன் யூ ஹாவ் ஆல்ரெடி பீன் ஆன்சர்ட் செட் த ஹெர்மைட் ஸ்டில் க்ரௌச்சிங் ஆன் யூ on his thin legs and looking up the king who stood before him. How answered? What do you mean? நானா என்ன எங்ககிட்டயே இப்போ அந்த முனி நானு என்ன சொல்கிறாருன்னா, நீ கேட்குற கொஸ்டினுக்கு நான் உனக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை, உங்ககிட்டயே அதுக்கான ஆன்சர் இருக்குதுன்னு சொல்கிறார். ஆன்சரா எங்கிட்டயா அப்படின்னு சொல்லி அந்த மன்னர் கேட்குறார். Do you not see? replied the hermit. If you had not pitied my weakness yesterday and had not dug these beds for me but had gone your way, that man would have attacked you and you would have repented of not having stayed with me. Yes, do you not see? உனக்கு அப்போ புரியலையா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை சொல்லுங்க அப்படிங்கிறாரு. If you had not pitied my weakness yesterday, அதாவது நீ நேற்று என்கிட்ட பேசிகிட்ருக்கிறப்போ நான் வந்து இந்த குழி தோண்ட முடியாமல் தோண்டிகிட்ருக்கிறப்ப நீ என்ன பண்ணின, என் மேலே நீயே இறக்கப்பட்ட, அப்போ இறக்கப்பட்ட என்ன பண்ணின, எனக்காக நீ தோண்டிட்டு இருந்த, அப்படி நீ என் மேலே இறக்கப்படாமல் நான் வந்து உனக்கு பதில் சொல்லலேன்னு நினச்சிட்டு நீ உன்னோடய வீட்டுக்கு திரும்பியிருந்தீன்னா உன்னை என்ன பண்ணியிருப்பா, உன்னோட எதிரி வந்து உன்னையை வழியில் தாக்கியிருப்பான். அண்ட் ஐ வாஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் மேன், அப்பா நான் தான் உனக்கு இம்பார்ட்டன்ட் மேன், அண்ட் டு டூ மை குட் வாஸ் யுவர் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பிஸ்னஸ் அண்ட் ஐ வாஸ் தி மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் மேன் அண்ட் டு டூ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டைம் வாஸ் வென் யூ ஆர் அட்டெண்டிங் டு ஹிம் சாரி த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் மேன் இப்போ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் மேன் உனக்கு யார், நான் தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் மேன் அண்ட் டு டூ மீ குட் வாஸ் யுவர் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பிஸ்னஸ் நீ வந்து நான் தான் உன்னுடைய மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பர்சன் நீ எனக்கு என்ன வேலை நீ செஞ்சு கொடுத்தியோ அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பிஸ்னஸ். ஆஃப்டர் வேர்ட் வென் தட் மேன் ரேன் டு அஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டைம் வாஸ் வென் யூ ஆர் அட்டெண்டிங் ஹிம் ஃபார் யூ ஹேட் நாட் பவுண்ட் அப் வித் வூண்ட்ஸ் ஹீ வுட் ஹாவ் டைட் வித்தவுட் ஹேவிங் மேட் பீஸ் வித் யூ. உங்கள்கிட்ட மட்டும் பொறுமை இல்லாமல் நீ வந்து அவருக்கு உதவி செய்யலைன்னா அவர் இறந்துருப்பார். அப்போ நீ செஞ்ச வேலையிலிருந்து உனக்கு 3 questionsக்கு ஆன்சர் இருக்குது. ஸோ ஹி வாஸ் தி மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் மேன் அண்ட் வாட் யூ டிட் ஃபார் ஹிம் வாஸ் யுவர் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பிஸ்னஸ் அது ஒவ்வொரு டைம்லேயும் அது வந்து அந்த கொஸ்டின்க்கான ஆன்சர் மாறிட்டே இருக்குது. ரிமம்பர் தென் தேர் இஸ் ஒன்லி ஒன் டைம் தட் இஸ் இம்பார்ட்டன்ட் நவ் இட் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டைம் இப்போ இருக்கிறோம் இல்லையா அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டைம் பிகாஸ் இட் இஸ் த ஒன்லி டைம் வென் வி ஹாவ் எனி பவர். ஏன்னா நம்ம இப்போ இருக்கிறது தான் நம்மளுக்கு பவர் இருக்குது. பாஸ்ட்லேயோ இனி போய் ஃப்யூச்சர்லேயோ நம்ம திங்க் வேணால் பண்ணலாம்,
ஆனால் அந்த டைம் நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஸோ நம்ம முன்னாடி இருக்கிற அந்த ப்ரெசன்ட் டைம் தான் என்னது இம்பார்ட்டண்ட், த மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் டைம், பிகாஸ் இட் இஸ் ஒன்லி த டைம் வி ஹாவ் பவர். த மோஸ்ட் நெசசரி பர்சன் இஸ் ஒன் வித் யூ ஹூம் யூ ஆர், ஃபார் நோ மேன் நோஸ் வேர் ஹீ எவர் ஹாவ் டீலிங் வித் எனி எல்ஸ். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் அஃபேர் இஸ் டு தட் பர்சன் குட், பிகாஸ் ஃபார் தி பர்பஸ் அலோன் வாஸ் மேன் சென்ட் டு திஸ் லைஃப். அப்போ நம்ம இதை வச்சு தான் நம்ம லைஃப்லேருந்தே நம்ம கற்றுக்கலாம். நம்ம யாரோட நம்ம இருக்கிறோம்ளோ அவங்க தான் நம்மளுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் பர்சன். நம்ம என்ன வேலையை வந்து செய்கிறோம்ளோ அதுதான் நம்மளுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் அஃபயர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ இந்த லெசன்லேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, இந்த டைம் இதெல்லாம் வந்து நம்ம ப்ரெசண்ட்டு தான் நம்மளுடைய மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் டைம். அப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஃப்யூச்சரையோ பாஸ்டையோ நினச்சி நம்ம நம்மளுடைய ப்ரெசண்ட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம சுற்றி இருக்கிறவங்க, நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க தான் நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட் பர்சன்ட். அதை சுற்றி வேறெல்லாம் எங்கேயுமே ஒரு இம்பார்ட்டண்ட் பர்சன்ஸ் இல்லை. நாம் அப்போ அந்த சூழ்நிலைக்காக நம்ம எது செய்கிறோம்ளோ அதுதான் எனது ஒரு இம்பார்ட்டண்ட் அஃபயர்ஸ் அப்படிங்கிறத இந்த ஞானி வந்து ரொம்ப தெளிவாக அழகாக அந்த மன்னர் செயலில் இருந்தே அவர் என்ன பண்ணுறார், அந்த மன்னருக்கு தெளிவாக விளக்கம் கொடுக்குறாரு. இதுதான் இந்த சப்ளிமெண்ட்ரியினுடைய இந்த ஸ்டோரியினுடைய மீனிங். இதுதான் நம்மளுக்கு மாறலாக டீச் பண்ணுறாங்க. த மெயின் எய்ம் ஆஃப் த சப்ளிமெண்ட்ரி இஸ் டு இம்ப்ரூவ் அவர் ரீடிங் ஸ்கில். ப்ளீஸ் கிவ் ரீடிங் அண்ட் என்ஹான்ஸ் வொக்காபுலரி இன் திஸ் சப்ளிமெண்ட்ரி. இன் திஸ் ஸ்டோரி யூ ஃபீல் எனி வேர்ட் இஸ் டிஃபிகல்ட்டி, யூ ஷுட் ரெஃபர் த டிக்ஷனரி அண்ட் ஃபைண்ட் அவுட் மீனிங். I hope you can understand the story. Thank you. The next session we will meet.